அனைவருக்கும் வணக்கம். கொள்ளிடம் ஆத்துல வெள்ளப்பெருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு பார்க்க போயிருந்தோம். அப்போ சாலையின் இருபுறமும் நிறைய பேர் வாகனத்தை நிறுத்திட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரின்னு நாங்களும் வாகனத்தை நிறுத்திட்டு பாலத்து மேலே நின்று பார்க்க ஆரம்பித்தோம். மாலை நேர சூரியனும் அதன் கதிரில் ஒளிரும் நீரும் மனதின் ஓட்டத்திற்கு சில நிமிட வேகத்தடையாகவே இருந்தது. ஆற்றுல நிறைய இடங்கள் மேடாவும் பள்ளமாகவும் இருக்கும். அப்படி மேட்டில் மோதி சுழன்று வரும் நீர் பார்க்கவே அவ்வளோ பயமாக இருந்துச்சு. இது பாலத்தின் மறுபுறம். அதனால் அந்த தூண்களில் மோதி வெளிவரும் தண்ணீர் பிரம்மாண்டமான சுழல்களை ஏற்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றோட நடுப்பகுதியில் மணலில் விளையாண்டுட்டு போனோம். இப்போ அது எந்த இடம்னு கூட தெரியல. ஆற்று ஓரத்தில் நிறைய கொடுக்காய் புளி மரம் இருக்கும். அதெல்லாமே கிட்டத்தட்ட பாதி மூழ்கிடுச்சு. அதனால் அந்த தீவு போன்ற மணல் திட்டில் அந்த மரத்தின் இலைகள் மட்டும்தான் தெரியுது. கொஞ்ச நேரம் தண்ணியை உத்து பார்த்துக்கிட்டே இருந்தால் நாமும் ஏதோ முன்னோக்கி செல்வதை போன்று இருந்தது நீரின் வேகமான ஓட்டத்தால்.